ஒரு பறவையை நேசித்த மலை. வெறும் கற்களாலான மலை ஒன்று இருந்தது. அது ஒரு பாலைவனத்தின் உள்ளே தனியே நின்றது. இறுகிப்போன அதனுடைய சரிவுகளில் எந்த செடியும் வளரவில்லை. அங்கே எந்த மிருகத்தாலும் பறவையாலும் பூச்சியாலும் வாழ முடியவில்லை. வெயிலில் சூடேறி காற்றில் குளிர்ந்த மலை அறிந்த ஒரே தொடு உணர்ச்சி மழை மற்றும் பனியினுடையது மட்டும்தான். இதை தவிர அதற்கு உணர வேறு ஒன்றும் இல்லை. ஒவ்வொரு நாளும் மலை வானத்தை நோக்கி அங்கே நகர்ந்து பெரிய பெரிய மேகங்களை கவனித்தது. இப்படியே பகலில் சூரியன் போன பாதையையும் இரவில் வந்து சந்திரனின் போக்கையும் பார்த்தது. மேகங்கள் இல்லாத இரவுகளில் தூரத்து நட்சத்திரங்கள் மெதுவாக சுழன்றதை பார்த்தது மலை. இதை தவிர அதற்கு பார்க்க வேறு எதுவும் இல்லை. எதிர்பாராதபடி ஒரு நாள் ஒரு பறவை அங்கே வந்தாள். மலையை சுற்றி ஒரு வட்டம் போட்டு விட்டு அங்கே நீட்டிக்கொண்டிருந்த ஒரு கல்லின் மேல் வந்து ஒரு உலுக்கு உலுக்கி கொண்டு அவள் உட்கார்ந்தாள். அவளுடைய வறண்டு போன விரல்கள் தன்னை பற்றுவதை உணர்ந்தது மலை. தன் மீது அவள் ஒட்டி கொண்ட போது அவளுடைய இறக்கைகள் மெத்தென்று இருந்ததை உணர்ந்தது. இதை பார்த்து மலைக்கு பெரிய ஆச்சரியம். ஏனென்றால் இதை போல எதுவுமே வானத்திலிருந்து அதை தேடி வந்ததில்லை. யார் நீ? உன் பெயர் என்ன என்று கேட்டது மலை. பறவை சொன்னாள், நான் ஒரு பறவை. என்னை மகிழ்ச்சின்னு கூப்பிடுவாங்க. பசுமையா இருக்கும் தூரத்து இடத்திலிருந்து வரேன். ஒவ்வொரு வசந்த காலத்திலேயும் உயரமா பறந்து என் குஞ்சுகளை வச்சு கூடு கட்டி பராமரிக்க தகுந்த இடமா தேடுவேன். இங்கே கொஞ்சம் நேரம் இளைப்பாறிய பிறகு மறுபடியும் தேடுவதை தொடர வேணும். உன்னை போல யாரையும் நான் பார்த்ததே இல்லை. நீ போகத்தான் வேணுமா? கொஞ்சம் தங்கிட்டு போயேன் என்று கேட்டது மலை. மகிழ்ச்சி தலையசைத்து மறுத்தபடி சொன்னாள், பறவைகளுக்கு உயிர் உண்டு. எங்களுக்கு உயிர் வாழ தண்ணீரும் ஆகாரமும் வேணும். இங்கேயே எனக்கு சாப்பிட ஒன்றுமே வளரலையே. நான் தண்ணீர் குடிக்கணும்னா ஒரு ஓடை கூட இல்லையே. சரி, உன்னால் இங்கே தங்க முடியாட்டி கூட எப்போவாவது திரும்பி வருவியா என்று கேட்டது மலை. மகிழ்ச்சி ஒரு நிமிடம் மௌனமாய் இருந்தாள். பிறகு சொன்னாள், நான் ரொம்ப தூரமான இடத்துக்கெல்லாம் பறந்து போயிருக்கிறேன். பல மலைகள் மேலே ஓய்வு எடுத்திருக்கிறேன். ஆனால் எந்த மலையும் இதுவரை என்னை பற்றி கவலைப்பட்டதில்லை. எனக்கும் கூட உங்ககிட்ட திரும்பி வரணும்னு தோணுது. ஆனால் அது வசந்த காலத்தில் மட்டும்தான் முடியும். அப்போ கூட கொஞ்ச நேரத்துக்குத்தான் தங்க முடியும். ஏன்னா நீ இருக்கும் இடத்திலிருந்து உணவு தண்ணீர் எல்லாம் ரொம்ப தூரத்தில் இருக்குது இல்லையா? மறுபடியும் சொல்லியது, உன்னை போல யாரையும் நான் இதுவரை பார்த்ததில்லையே. கொஞ்ச நேரத்துக்கு நீ வந்தா கூட எனக்கு சந்தோஷம்தான். மகிழ்ச்சி சொன்னால், நீ இன்னொரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். மலைகள் என்னென்னைக்கும் இருக்கும், ஆனால் பறவைகளோ அப்படி இல்லை. என் வாழ்க்கையில் வரும் ஒவ்வொரு வசந்த காலத்திலையும் நான் உன்னை தேடி வந்தா கூட இன்னும் சில சந்திப்புகளே மிஞ்சலாம். பறவைகளெல்லாம் ரொம்ப காலம் உயிர் வாழாது. மலை சொன்னது, நீ வருவது நின்று போனா எனக்கு ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். ஆனால் அதை விட இனிமே உன்னை பார்க்கவே முடியாதுன்னா வருத்தமாக இருக்குமே. மகிழ்ச்சி மலையின் மீது ஒட்டி கொண்டு அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். பிறகு மணியோசையை போல இதமான ஒரு பாட்டையும் பாடினாள். அதுதான் மலை கேட்ட முதல் பாட்டு. பாடி முடித்ததும் சொன்னாள், இதுவரை நான் வந்து போவதை பற்றி எந்த மலையும் கவலைப்பட்டதில்லை.
அதனால உனக்கு மட்டும் ஒரு சத்தியம் செஞ்சு கொடுக்கிறேன். நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் ஒவ்வொரு வசந்த காலத்திலையும் உன்னை பார்க்க வருவேன். இங்க வந்து உன்னை சுத்தி பறந்து உனக்காக பாட்டெல்லாம் பாடுவேன். இருந்தாலும் என் வாழ்க்கை ஒரு நாள் முடியும் இல்லையா? அதனால என்னுடைய ஒரு மகளுக்கு மகிழ்ச்சின்னு பெயர் வச்சு இங்க வரும் வழியை சொல்லி கொடுப்பேன். அவளும் தன்னுடைய ஒரு மகளுக்கு மகிழ்ச்சின்னு பெயர் வைப்பாள். அவளும் தன் பங்குக்கு உன்னை வந்து பார்ப்பாள். ஒவ்வொரு மகிழ்ச்சியும் ஒரு மகிழ்ச்சியை கொண்டு வருவாள். அதனால எத்தனை வருஷமானாலும் உன்னோட சேர்ந்து பாட்டு பாடி நலம் விசாரிக்க ஒரு தோழி இருப்பாள். மலை சொல்லியது, நீ இங்கேயே இருந்தா எனக்கு நல்லா இருக்கும். பரவாயில்ல, நீ திரும்ப வருவேன்னு நினைச்சு ஆறுதலா இருக்கு. மகிழ்ச்சி சொன்னாள், சரி, நான் கிளம்பணும், நேரமாயிடுச்சு. ரொம்ப தூரம் பறந்துத்தானே உணவும் தண்ணீரும் கிடைக்கும் இடங்களை போய் சேர முடியும். அடுத்த வருஷம் சந்திக்கலாம். இதை சொல்லிவிட்டு சர்ரென்று வானத்தை நோக்கி பறந்தாள் மகிழ்ச்சி. அவளுடைய சிறகுகள் விசிறியைப் போல சூரியனை மறைத்து கொண்டன. மலை அவள் மறையும் வரை பார்த்து கொண்டே இருந்தது. ஒவ்வொரு வருஷமும் வசந்த காலத்தில் மலையை நோக்கி, நான் மகிழ்ச்சி வந்திருக்கேன் உன்னை பார்க்க என்று பாடியபடி ஒரு சின்ன பறவை வருவாள். சில மணி நேரங்களுக்கு இந்த பறவை மலையை சுற்றி பறந்தோ இல்லை அதன் மேடுகளில் தன்னை புதைத்து கொண்டோ பாட்டெல்லாம் பாடி நேரத்தை கழிப்பாள். அவள் கிளம்பி போகும் நேரம் வரும்போது ஒவ்வொரு தடவையும் மலை, நீ இங்கேயே இருக்க வழி இல்லையா என்று கேட்கும். மகிழ்ச்சியும் ஒவ்வொரு முறையும் அடுத்த வருஷம் திரும்பி வரேன் என்று சொல்லுவாள். ஒவ்வொரு வருஷமும் மகிழ்ச்சி வருவதை மலை மிக்க ஆவலோடு எதிர்பார்த்தது. அதே போல ஒவ்வொரு வருஷமும் அவள் தன்னை விட்டு போகும்போது அதிகமாக வருத்தப்பட்டது. இப்படியே 99 வசந்த காலங்கள் வந்து போயின. 100வது வசந்த காலத்தில் மகிழ்ச்சி தன்னை விட்டு போகும் நேரம் வந்தபோது மலை, நீ இங்கேயே இருக்க வழியே இல்லையா என்று மறுபடியும் கேட்டது. எப்பவும் போல மகிழ்ச்சியின் பதிலோ அடுத்த வருஷம் திரும்பி வரேன் என்பதுதான். இந்த முறை அவள் தன்னை விட்டு போவதை பார்த்த மலையின் இதயமே வெடித்து விட்டது. அதனுள்ளே இருந்த இறுகிய பாறை வெடித்து அதிலிருந்து கண்ணீர் ஒரு நீரோடை போல மலையிலிருந்து சரிந்து ஓடியது. அடுத்த வசந்த காலத்தில் ஒரு சின்ன பறவை வந்தது. நான் மகிழ்ச்சி வந்திருக்கேன் உன்னை பார்க்க என்று பாடும்போது மலை பதில் சொல்லவே இல்லை. அவள் தன்னை விட்டு போகப் போவதையும் அவள் அடுத்த தடவை வருவதற்கு முன்னே உள்ள நீண்ட இடைவெளியையும் நினைத்து அதனால் அழத்தான் முடிந்தது. மகிழ்ச்சி தான் எப்போதும் உட்காரும் நீண்ட பாறையின் மேல் போய் உட்கார்ந்து அந்த கண்ணீர் ஓடையை வைத்து கண்வாங்காமல் பார்த்தாள். எப்பவும் போல மலையை சுற்றி பறந்து பாட்டு பாடினாள். அவள் கிளம்பும் நேரம் வந்தபோது மலை இன்னும் அழுது கொண்டே இருந்தது. அடுத்த வருஷம் திரும்பி வருவேன் என்று மெதுவாய் சொல்லிவிட்டு பறந்து போனாள். அடுத்த தடவை வசந்த காலம் வந்தபோது ஒரு சின்ன விதையை தன் அலகில் பற்றி கொண்டு மகிழ்ச்சி திரும்பி வந்தாள். மலையோ இன்னும் கண்ணீரை ஓடை போல பெருக்கிக் கொண்டு இருந்தது. மகிழ்ச்சி கவனமாக அந்த விதையை ஒரு இறுகி போன கல்லிடுக்கில் பத்திரமாக புதைத்து வைத்தாள். பிறகு மலையை சுற்றி பறந்து பாட்டு பாடினாள். இன்னும் கூட மலையால் பேச முடியவில்லை என்று பார்த்தவுடன் பறந்து போனாள். அடுத்ததாக அந்த வாரங்களில் அவள் கல்லிடுக்கில் வைத்த அந்த விதை சின்னதாய் வேர் விடத் தொடங்கியது. அந்த வேர்கள் கல்லின் உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாய் அங்கே இருந்த சின்ன இடுக்குகளுக்குள் பரவியதும் கல்லின் இறுக்கம் குறைந்தது. வேர்கள் அந்த இடுக்குகளில்
அடுத்ததாக வந்த வாரங்களில் அவள் கல்லிடுக்கில் வைத்த அந்த விதை சின்னதாய் வேர்விடத் தொடங்கியது. அந்த வேர்கள் கல்லின் உள்ளே கொஞ்சம் கொஞ்சமாய் அங்கே இருந்த சின்ன இடுக்குகளுக்குள் பரவியதும் கல்லின் இறுக்கம் குறைந்தது. வேர்கள் அந்த இடுக்குகளில் தண்ணீரை கண்டு உணவை உறிஞ்சியவுடனே விதையிலிருந்து ஒரு துளிர் முளைத்தது. அது வெளிச்சத்தின் பக்கம் நீண்டது. தன் மெலிதான பச்சை விரல்களால் வானத்தை தேடியது. மலை என்னவோ இன்னும் தன் கவலையில் முழுகி போய் கண்ணீரால் குருடாகி கிடந்தது. இந்த சின்ன செடியை அது கவனிக்கவில்லை. அடுத்த வசந்த காலத்தில் மகிழ்ச்சி இன்னொரு விதையை கொண்டு வந்தாள். அதற்கு அடுத்த வசந்த காலத்தில் இன்னொன்றை. ஒவ்வொரு விதையும் அந்த கண்ணீரோடையின் அருகில் பத்திரமாக வைத்துவிட்டு மலையை பார்த்து பாட்டு பாடினாள். மலையோ அழுது கொண்டே இருந்தது. இப்படியே பல வருஷங்கள் போக புதுசாய் முளைத்த செடிகளின் வேர்கள் உள்ளே போனதும் அந்த கண்ணீர் ஓடையின் அருகே இருந்த கல் மிருதுவான மண்ணாய் மாறியது. மிருதுவான கல் மண்ணாய் மாறியதும் அதன் இடுக்குகளில் பாசி முளைக்கத் தொடங்கியது. அந்த ஓடையை அடுத்த பள்ளங்களில் புற்களும் சின்ன பூச்செடிகளும் முளைத்தன. காற்றால் மலையிடம் அடித்து கொண்டு வரப்பட்ட பூச்சிகள் இந்த செடிகளின் இலைகளின் மேல் நெளிந்தன. மெல்ல மெல்ல அந்த முதல் விதையின் வேர்கள் மலையின் இதயத்துக்குள் நுழைந்தன. தரைமேல் சின்னதாய் தொடங்கிய முளை இப்போது இலசான ஒரு மரத்தின் தண்டு பகுதியாக வளர்ந்திருந்தது. அதனுடைய கிளைகள் தங்கள் பச்சை ஊசிகளை சூரியனுக்கு காணிக்கையாக தந்தன. இப்போதுதான் மலையால் அந்த மெல்லிய விரல்கள் தனக்குள் ஆழமாய் போய் தன் இதயத்தில் இருந்த காயங்களை ஆற்றியதை உணர முடிந்தது. அதன் கவலை மறைந்தது. தன்னை சுற்றி நடந்த மாற்றங்களை பார்த்த மலை தன் கண்ணீர் ஆனந்த கண்ணீராய் மாறுவதை உணர்ந்தது. ஒவ்வொரு வருஷமும் மகிழ்ச்சி திரும்பும்போது ஒரு விதையை கொண்டு வந்தாள். ஒவ்வொரு வருஷமும் இன்னும் பல நீரோடைகள் உருவாகி மலையின் மீது சரிந்து கலகலவென ஓடத் தொடங்கின. இந்த புது ஓடைகளால் நனைந்த மண்ணில் மரங்களும் மற்ற செடிகளும் முளைத்து பசுமையாயானது. தன் கவலை மறைந்ததால் மலை மறுபடியும் நீ இங்கேயே இருக்க வழியே இல்லையா என்று கேட்கத் தொடங்கியது. ஆனால் மகிழ்ச்சியோ எப்பவும் போல அடுத்த வருஷம் திரும்பி வரேன் என்று பதில் சொல்லிவிட்டு பறந்தாள். இன்னும் பல வருஷங்கள் போயின. இந்த ஓடைகளெல்லாம் மலை சுற்றி இருந்த சமவெளிக்கும் உயிர் கொடுத்தன. ஒரு நாள் பார்த்தால் மலையால் பார்க்க முடிந்த தூரம் வரை பசுமையாயிருந்தது. தூரத்திலிருந்து சின்ன மிருகங்கள் மலையை தேடி வந்தன. இந்த உயிரினங்கள் தன்னிடம் உணவும் உறைவிடமும் தேடுவதை பார்த்த மலையின் மனதில் நம்பிக்கை பொங்கியது. தன் மனதை திறந்து மரங்களின் வேர்களும் தன் பலத்தையெல்லாம் வழங்கியது. மரங்களும் தங்கள் கிளைகளை இன்னும் நீளமாக சூரியனை நோக்கி நீட்டின. மலையின் மனதில் உதித்த நம்பிக்கை ஒரு பாட்டை போல ஒவ்வொரு கிளையின் நுனி வரைக்கும் பாய்ந்தது. மலை நம்பியதைப் போல அடுத்த வசந்த காலத்தில் மகிழ்ச்சி வந்தபோது அவள் அழகில் ஒரு விதையை கொண்டு வரவில்லை, ஒரு மெலிதான குச்சியை கொண்டு வந்தாள். நேரே போய் எல்லாவற்றையும் விட உயரமாயிருந்த மரத்தின் மேல் அவள் உட்கார்ந்தாள். அதுதான் அவள் கொண்டு வந்த முதல் விதையிலிருந்து உருவான மரம். தான் கூடு கட்டி வாழ நினைத்த கிளையின் மேலே அந்த குச்சியை வைத்தாள். அவள் பாடினாள், நான் தான் மகிழ்ச்சி, இங்கே தங்க வந்துவிட்டேன்.
இத்துடன் முடிந்தது கதை.